இன்னைக்கு என் கையில செம மேட்ரு ஒன்று மாட்டி இருக்குது. பார்த்தீங்களா, கன்னு கின்னுலாம் கொடுத்து பக்காவா இருக்குல்ல. இது வந்து ஒரு போர்ட்டபிள் கார் வாஷரா. இதை வச்சே ஒரு காரை ஃபுல்லா வாஷ் பண்ண முடியுமா? எல்லாமே செம ஈஸியான மெக்கானிசம் தான். இன்லெட் பைப்பு அவுட்லெட் பைப்புன்னு ரெண்டு பைப் இருக்கும். ஒரு பைப்பை எடுத்து ஒரு சைடில் சொருகிட்டு இன்னொரு பைப்பை எடுத்து பக்கெட்ல தண்ணி பிடிச்சி அதில் அந்த பைப்பை போட்டுட்டு அதோட இன்னொரு ரெண்டு எடுத்து மிஷின்ல சொருவிட்டா மிஷின் ரெடி. எனக்கு இந்த கன்னு செட்டப் ரொம்பவே பிடிச்சிருக்கு. கையில பிடிக்கிறதுக்கு செம சூப்பரா இருக்கு. ஒரு பைப்பை எடுத்து அந்த கன்ல சொருகி ஃபிக்ஸிங்க முடிச்சாச்சு. இப்போ என்ன, பக்கத்துல ஒரு கார் இருந்துச்சு, அதை வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு லைட்டா பிரஷர் கொடுத்தோம் பாருங்க, தண்ணி அவ்வளவு தூரத்துக்கு பீச்சு அடிக்குதுங்க. சரி வாங்க காரை கழுவி பார்ப்போம். ஆஹா, என்ன இவ்வளவு ஃபோர்ஸா சூப்பரா கழுவுது. நான் கூட சின்ன மிஷினா இருக்கிறதுனால பொம்மை மாதிரி இருக்கும், லைட்டா விளாண்டு அவங்க கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தா பக்காவா காரை கழுவுதுங்க. அவர் என்கிட்ட என்ன சொன்னா, தம்பி சும்மா கழுவாதீங்க, அந்த பாட்டில மாட்டே கழுவுங்க, சோப்பு போட்டே காரை வாஷ் பண்ணலாம்னாரு. அந்த கார் வாஷ் கடையெல்லாம் கழுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த காரை ஃபுல்லா நானே வாஷ் பண்ணி விட்டாச்சு. பாருங்க செமையா இருக்கு. இதை பாருங்க, கை வச்சா தொட்டு பார்த்தா அழுக்கெல்லாம் செமையா போகுது. உங்களுக்கு இந்த பொருள் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. தம்பி இது என்ன பிரமாதம், எங்க கடையில இதை தாண்டி ஹை எண்ட்ல நிறைய வாஷர்லாம் இருக்கு, வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு காட்டினாரு. இது வந்து 1.5 HP 1500 வாட்ஸ் வரக்கூடியது. டூ வீலர், புல்லட், மாரி, நானோ வரைக்கும் வாஷ் பண்ணலாம். 4900 வரக்கூடியது. இது உங்களுக்கு செகண்ட் மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 2 HP 1600 வாட்ஸ் காப்பர் வைண்டிங் கையில் இண்டக்ஷன் டைப் மோட்டர். 3 பிஸ்டன் வரக்கூடியது. இதுல 3 பிஸ்டன் வரக்கூடியது. ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்க உங்களுக்கு வந்து இருக்கிறது. இது இன்லெட் கீழே இருக்குது, இன்லெட் இது அவுட்லெட். ஓகே, ஸோ இதுல வந்து ஸ்விஃப்ட், எட்டியோஸ் அந்த மாதிரி வண்டியெல்லாம் வாஷ் பண்ணலாம். ஸோ இது வந்து பாருங்க ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்கிறது. முன்னாடி பார்த்தா 1600 வாட்ஸ், இது வந்து 2750 வாட்ஸ் வரக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஹேரியர், உங்களுக்கு வந்து இனோவா, கிறிஸ்டா இனோவா வாஷ் பண்ணுறது, ஜைலோ வாஷ் பண்ணுறது, ஸ்கார்பியோ அந்த மாதிரி பெரிய வண்டி வாஷ் பண்ணுறது. 150 பார் ப்ரெஷர். இதுக்கு முன்னாடி பார்த்தது 130 பார், இது வந்து 150 பார் ப்ரெஷர். இது ஹேண்ட்லிங்கோட உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே ஆன் ஆஃப் சுவிட்ச், ப்ரெஷர் கேஜி எல்லாமே வந்துடும். இதில் எவ்வளோ ப்ரெஷர் போகுதுங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இது வந்து ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட். 0 ப்ரெஷர் டு 150 பார் வந்து நீங்கள் ப்ரெஷர் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அது கன்னில் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது இன்பில்ட்டாக நீங்கள் வந்து மோட்டர்லேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இது வந்து நீங்கள் ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இது வந்து 8900 வரக்கூடியது. ஈச்சர்லாம் வச்சிருக்கிறீங்க, ஈச்சர் வண்டி வச்சிருக்கிறீங்க, பெரிய வண்டி எந்த மாதிரி வண்டி வச்சிருக்கீங்க, டாடா ஏசி ஈச்சர்லாம் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது வந்து. இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இந்த இடத்துல வந்துடும். உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே வந்துடும். இது வந்து 8900. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிப்பர் லாரி, டாரஸ்லாம் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய டிப்பர் லாரி, டாரஸ் வந்து 210 பார் ஒர்க்கிங் ப்ரெஷர் 150லேருந்து 210 வரைக்கும் உங்களுக்கு வந்து போகக்கூடியது வந்து. உங்களுக்கு வந்து இது வந்து 9900 வருது. இந்த மோட்டர் வந்து 9900 வருது. இதில் 9900. இதோட மோட்டரோட டயா பார்த்தா தெரியும், நல்லா கொஞ்சம் பெருசாக வரக்கூடியது. ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வரக்கூடியது. உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துங்க, இங்கே இருக்கிற வந்து ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது இதில் உங்களுக்கு வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, மாட்டு பண்ணைக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது. இது பூஸ்ட் பம்போட வரக்கூடியது. ஒரு ப்ரெஷர் வந்து ஒரு 150 பார் இருந்தாலும் லைஃப் வந்து செமி கமர்ஷியல் யூஸ் பண்ணுறப்ப லைஃப் வந்து லாங் லைஃபுக்கு வந்து வரும். வந்து இது வந்து கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, மற்றபடி ஏதாவது ஹெவி வெஹிக்கிள்ஸ், மினியா சின்ன சர்வீஸ் சென்டர் யூஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் யூசர்ஸ் ஒன்று மட்டும் தான். நெக்ஸ்ட் நம்ம செமி கமர்ஷியல் அண்ட் கமர்ஷியல் வந்து பார்க்கலாம். இது வந்து செமி கமர்ஷியல். செமி கமர்ஷியல்லே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 HP வரக்கூடியது. 3 HP வரக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட், ப்ரெஷர் கேஜோட வந்துடும். இங்கே இருக்கிறது இன்லெட், கீழே இருக்கிறது இன்லெட், அதே ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த பக்கம் இருக்கிறது அவுட்லெட் வந்துடும். உங்களுக்கு வந்து கன் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று, இதுலேயே வந்து கன் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு இருக்கிறது. உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அண்டர் சேஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாசில் ஒன்று, ரொட்டேட்டிங் நாசில். இது வந்து இன்பில்ட்டாக இதுலேயே வந்து மோட்டர்லேயே கன்லேயே போடுற அளவுக்கு வந்துடும். இந்த ஹோஸ் பைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணி எடுக்கிறதா 35 மீட்டர் வருது. ஓகேங்களா, 35 மீட்டர் வரும். அப்படியே ரிவர்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பியூர்லி கமர்ஷியல். நீங்கள் ஒரு 10 லாரி வச்சிருக்கிறவங்களா இருக்கலாம், 5 லாரி வச்சுக்கலாம், 50 லாரி வச்சுக்கலாம், 500 பஸ் லாரி வச்சிருந்தாலும் இது வந்து 3 HP. இதெல்லாம் 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணக்கூடியது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது 1/2 hour 3/4 மணி நேரம்னா இது 24 ஹவர்ஸ் ஓடும். இதுலேயே எல்லாமே ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட எல்லாமே ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். இதுக்கு 10 மீட்டர் ஹோஸ், கன்னு, ஒரு ப்ரெஷருக்கு இந்த மாதிரி நாசில்ஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 28, 29 சில்லற அந்த மாதிரி ரேஞ்சில் வரக்கூடியது. இது வந்து 4 HP. இது 49,000 ரூபாய், 49,800 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரக்கூடியது வந்து உங்களுக்கு வந்து 4 HP வரக்கூடியது. உங்களுக்கு இது பியூர்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லையும் யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ நம்ம பெங்களூர், ஹைதராபாத், சென்னை மற்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற நம்ம எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, காமனான இடம். இப்போ இதில் 1 லிட்டர் பெட்ரோல் ஊற்றுனீங்கன்னா 7 முறையில் 9 முறை கார் கழுவிக்கலாம். ஒரு 4-5 பேர் சேர்ந்து இதை வாங்கி வச்சுட்டாங்கன்னா கூட ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சுன்னா யார் வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். தென்னை மரத்துக்குலாம் மருந்து அடிக்கிறது அப்படின்னா கூட, ஏன்னா 45 அடி தூரம் போகும், இதுக்கு கரண்ட் தேவையில்லை. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பெட்ரோல் டேங்க்கு, சைலன்சரு, இதில் வந்து
சோப் டிஸ்பென்சர் எது வேணாலும் ஊற்றிக்கலாம், கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடியதான் இது வந்து. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு 54,000 ரூபாய் அந்த மாதிரி இதில் வந்து வரும் உங்களுக்கு ரேஞ்ச். இது நம்ம இந்த சன் வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம 19 இயர்ஸாக ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டுருக்கோம். நீங்கள் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2180. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் 2480. 7 இயர் கேரண்டி கொடுக்குறோம். 2000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறது 7 வருஷம் கேரண்டி வந்துடும். ஓகே, இவ்வளோதான் இந்த ஹோஸ் நாங்கள் இதுலேயே ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதுக்கு பிளம்பர் எலக்ட்ரீஷியன் யாரும் தேவையில்லை. ஜஸ்ட் லைக் ஒரு பார்த்தாவே தெரியும் பாருங்க, ஒரு ஆணியில் ஃபோட்டோ மாட்டுற மாதிரி ஆணிலேயே ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டிக்கலாம். ஆன் பண்ண 30 செகண்டில் உங்களுக்கு வந்து சுடு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். வந்து ஒருத்தர் வேணாலும் குளிக்கலாம், 500 பேர் வேணாலும் குளிச்சிக்கலாம். 7 இயர் கேரண்டி வந்துடும் உங்களுக்கு வந்து. சிங்கிள் ஃபேஸ்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் ஹோஸ் பைப். இது உங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ஹேங் பண்ணிட்டு எங்கே வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஃபில் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். தண்ணி இல்லாமல் சுவிட்ச் போட்டிங்கன்னா வாரண்டி கிளைம் ஆகாது. முன்னாடி பார்த்த மாடல் இதில் வந்து ஒரு MCP ட்ரிப்பர் வந்துடும். பாத்ரூமுக்கு வெளியில் சுவிட்ச் இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இதுக்கும் அதே மாதிரி இந்த மாதிரி ஹோஸ் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஹேங் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். இது 2480 வருதுங்க. இது இவங்க கடையிலே எல்லா விதமான ஹேண்ட் டூல்ஸ் அண்ட் பவர் டூல்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த பொருள் ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.